வணக்கம், இது உங்க கிரேசி பியா சேனல் அண்ட் நாங்க கௌஷியும் வேளாவும். இன்னைக்கு நீங்க பார்க்க போறது சினமன் கிராண்ட் கொலம்போல இருக்க சட்னி ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான். இது ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட். இதுல நான்வெஜ் அண்ட் வெஜ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த ரெஸ்டாரண்ட் பற்றிய ரிவ்யூ தான் இன்னைக்கு நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் சட்னி ரெஸ்டாரண்ட்டில் இருக்கோம். இது சினமன் கிராண்ட் கொலம்போல இருக்குது. ஸோ சட்னி ரெஸ்டாரண்ட்டில் இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணி இன்னைக்கே வச்சாச்சு. இது என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஃபலூடா. அவங்க வந்து இந்த ஃபலூடாவுக்கு ரொம்பவே ஃபேமஸ் நினைக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய இடத்துல ஃபலூடா குடிச்சிருக்கேன். இதுவும் ஒன் ஆஃப் த பெஸ்ட். ரொம்ப திகட்டாத சீனியோட செம்மையாக இருக்கும். இந்த ஃபலூடா பற்றி தான் இப்போ ஃபர்ஸ்ட்டாக சொல்ல போகிறேன். இனி ஒவ்வொரு ஐட்டம்ஸாக வரும். ஸோ அது எல்லாத்தையும் பார்ப்போம். கொடுக்குற ஸ்ட்ரோ இந்த பேப்பர் ஸ்ட்ரோ தான் கொஞ்சம் நேரத்தில் பிஞ்சிடும். நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிப்போம். கசகசா ஜெல்லி அதுக்கப்புறம் நிறைய போட்டிருக்காங்க. கீழெல்லாம் ரோஸ் மில்கெல்லாம் வச்சுருக்காங்க. செம ரொம்ப இனிப்பாக இருக்காது, செம்மையாக இருக்குது. நாங்கள் வந்து ஸ்டார்டர்ஸுக்கு வந்து போண்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணால் கொஞ்சம் குட்டி குட்டியாக வருமெண்டு. ஆனால் வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கு. ஹாப்பி தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம்ம ஃப்ரெஷ், செம்ம சூடாக வந்திருக்கு. ஓகே, நான் செம்மையாக சுடுது. ஸோ நான் இங்கே போட்டேன். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சட்னி 2 தந்திருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு குட்டியாக க்யூட்டாக கரண்டியெல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ சூடாக இருக்குண்டு. உங்களுக்கு தெரியுதா தெரியல, செம்ம சூடு, செம்மையாக இருக்குது. உள்ளுக்கு இருக்க கறியெல்லாம் அவ்வளோ பெரிய உரைப்பான கறி இல்லை, இந்தியன் ஸ்டைல், நல்லா இருக்கு. செம்ம கிறிஸ்பி, செம்ம ஃப்ரெஷ், செம்ம சூடு. ஓகே, நீங்கள் தோசை பராட்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னு சொன்னால் அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே தான் அது எல்லாத்தையும் செஞ்சு தராங்க. அதாவது நாங்கள் டைனிங் பண்ணுற ஏரியாலேயே முன்னுக்கே ஓப்பன் ஸ்பேஸில் தான் அந்த தோசை பராட்டா எல்லா ஐட்டம்ஸுமே கண்ணுக்கு முன்னுக்கே சுட்டுட்ருக்காங்க. ஸோ அது பார்த்தாலே ஆர்டர் பண்ணணும் போல தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ குயிக்காக செய்கிறாங்க. அதில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து மாஸ்க் எல்லாம் போட்டு அண்ட் கேப் எல்லாம் போட்டு ரொம்பவே நீட்டாக இருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே வந்து அவங்களும் வந்து க்ளீனாக செய்யணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுவாங்க. பிகாஸ் இட்ஸ் அ ஓப்பன் கிச்சன். ஸோ நீங்களும் சட்னி போனீங்கன்னா இது எல்லாத்தையும் வடிவாக பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச். ஓகே, நான் ஆர்டர் பண்ண என்னோட கஷ்யூ நட் ரவா தோசை வந்துட்டு. ஸோ நான் வந்து அவங்களே சஜஷன்ஸ் கேட்டேன், நெய் ரோஸ்டா இல்லாட்டி எது நல்லா இருக்கும்னு. அவங்க இதை சஜஸ்ட் பண்ணாங்க. கஷ்யூ நட் ரவா தோசை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பார்க்கவே தெரியுது, ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. அண்ட் வந்து எனக்கு அந்த குட்டி குட்டி ஓட்டைகளுக்கெல்லாம் நிறைய கஷ்யூ இருக்கிறது தெரியுது. ஸோ நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நான் இதுக்கு முன்னுக்கு எங்கேயுமே நான் ரவா தோசை ட்ரை பண்ணியிருக்கேன். பட் கஷ்யூ நட் ரவா தோசை ட்ரை பண்ணதில்லை. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே போட்டு எடுத்துகிட்டு வராங்க. முன்னுக்கே வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி இருக்குது. அதுலேயே ஷெஃப் வந்து குக் பண்ணி எங்களுக்கு வருது. ஸோ பார்க்கும்போதே நல்ல டெம்டிங்காக, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃபீல் ஒன்று கொடுக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய கஷ்யூ போட்டிருக்காங்க அண்ட் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து கிறிஸ்பியாக தோசை இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒயிலும் அவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதை இதில் டிப் பண்ணுவோம். ஓகே, சாம்பார். இதில் வந்து நிறைய வெங்காயம் போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய கஷ்யூ போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு மஞ்சள் கலரில் ஒரு கறி இருக்குது, என்னென்னு பார்ப்போம். செம. அண்ட் வந்து 4 வகை சைட் டிஷ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் பன்னீரோ வட்டெவர் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கொள்ளலாம். பட் இதுவே செம்மையாக இருக்குது. கஷ்யூட ஃப்ளேவர் வந்து வேறு லெவல். இதில் முழுசாக பெருசாக போட்டிருக்காங்க, ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. எனக்கு நார்மலியே வந்து கஜு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த தோசையில் போட்டு சாப்பிடும்போது வந்து
இதுக்கு உங்களுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்தால் உங்களுக்கு தோசை விருப்பம்னா இதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொரு பெரிய ஒரு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணாங்க. அது வந்து வெஜிடேரியன் தாலி. ஸோ இங்கே நான்வெஜ் தாலி அண்ட் வெஜ் தாலி 2 இருக்குது. ஸோ இது வந்து 1550. பார்க்க எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது, பிகாஸ் நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு. நான் நான்வெஜ் தாலி ட்ரை பண்ணதில்லை. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி எல்லாமே வெஜ்ஜாக தான் வரப்போகுது. ஸோ அதில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ரசம், இது வந்து சாம்பார், அதுக்கப்புறம் இது வந்து வெந்தய குழம்பு, இது வந்து வாழைப்பூவும் பருப்பும் போட்டு, இது வந்து வெண்டிக்காய், இது வந்து கத்திரிக்காய், இது வந்து புடலங்காய் அண்ட் வந்து வடை கொடுத்துருக்காங்க, மோர் மிளகாய் கொடுத்துருக்காங்க, தயிர் இருக்குது. இது வந்து பீனட் அல்வாவாம். இது நான் இதுக்கு முன்னுக்கு டேஸ்ட் பண்ணதில்லை, கண்டிப்பாக பண்ணணும். மற்றது வந்து பாயாசம். ஸோ ஸ்வீட்டே வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர். அதோட வந்து பப்படம் கொடுத்துருக்காங்க. இந்த தாலியில் வந்து தோசை வருது, ப்ளஸ் வந்து பரோட்டாவும் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி வந்து ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவும் 1550. ரொம்ப வேர்த்திட்டான ஒரு தாலி. அண்ட் வந்து இதெல்லாமே வந்து நாங்கள் சாப்பிட்றது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி, ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில். ஸோ அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு நீட்னஸ் அண்ட் வந்து ஃபுட்டோட குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெளியிடங்கள்லேயும் இருக்கும், பட் இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு அவங்களோட நேமை வந்து அவங்க கொண்டு போகிறதுக்காக கண்டிப்பாக எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். அண்ட் ஓப்பன் கிச்சனில் தான் செய்கிறாங்க. ஸோ அது கூட, அதாவது தோசை அதுகளெல்லாம் சொல்கிறது ஓப்பன் கிச்சனில் தான் செய்கிறாங்க. அண்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வருது, சுட சுட வருது. அண்ட் வந்து நிறைய இடத்துல நான் தாலீஸில் பார்த்துருக்கேன். இன்னொரு முக்கிய ஐட்டத்தை விட்டுட்டேன், இட்லி வேறு கொடுத்துருக்காங்க. அது வந்து மறைஞ்சிட்டு, பரோட்டாக்கெல்லாம் இட்லி மறைஞ்சிட்டு. ஸோ இட்லியும் இருக்குது. ஸோ நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இவ்வளோ ஐட்டம்ஸ் வர்றது இல்லை. ரைஸோட சப்பாத்தி வைப்பாங்க, இல்லாட்டி வந்து சப்பாத்தி தான் வைக்கிறவங்க, வேறு எங்கேயும் தோசை எல்லாம் வர்றது ரொம்ப குறைவு. பட் இங்கே வந்து எல்லாமே வந்திருக்கு. ஸோ பெஸ்ட்டு. ஸோ நான் வந்து இது எப்படி உங்களுக்கு காட்டுறது, நான் ஃபஸ்ட்டாக பரோட்டாவோட ட்ரை பண்ணி பார்க்குறேன். பரோட்டாவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது. செம. கத்திரிக்காய் கறி சூப்பராக இருக்குது. சோறோட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது தோசை. எனக்கு வெந்தய குழம்பு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதோடு சாப்பிடுவோம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது, உண்மையாக நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாத்தையும் ரைஸோட சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இந்த ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ். அந்த கொட்டும் போதே அந்த சூட்டில் வந்து செம்ம வாசம் ஒன்று வந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் வந்து சாம்பார் விடுவோம். செம்ம சூடு, செம்மையாக இருக்கு. செம்ம ரொம்ப நல்லாயிருக்கு. இந்தியாவுக்கு போய் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. நல்ல டேஸ்டான இந்தியன் ஸ்டைல் தாலி சாப்பிட்ணும்னா இந்த இடத்த ட்ரை பண்ணலாம். அவங்களோட பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம. அவங்களோட பீனட் அல்வா அது எப்படி இருக்குன்னு நான் இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. நல்ல ஃப்ளேவர், பீனட்டில் ஃப்ளேவர் அப்படியே தெரியுது, வேறு லெவலில் இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிஞ்சு எங்களோட லஞ்சை முடிச்சாச்சு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இது ஒரு நல்ல பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல். ஸோ
அப்படி இருக்கும்போது இங்கே இருக்க ஃபுட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இங்கே இருக்கிறதுல ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இந்த சட்னி. ஸோ நிறைய பேருக்கு சட்னியை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான்வெஜ்ஜுக்கும் வெஜ்ஜுக்கும் ரொம்பவே ஃபேமஸ். நாங்கள் இங்கே வெஜ் எடுத்தோம், பட் சூப்பர்பாக இருந்துச்சு. அண்ட் வந்து லன்ச் டைமில் இவங்க வந்து 12 o'clock தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னுக்கு வந்தீங்கன்னா இவங்க வந்து சர்வ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆஃப்டர் 12 தான். இவங்களோட ஃபுட் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியாக ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் வந்து இது சவுத் இண்டியன் ஃபுட் தான் அவங்க பேஸ் பண்ணியிருக்கு. அண்ட் அந்த போண்டா அது எல்லாமே ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, இது வந்து ரொம்பவே காமான ஒரு பிளேஸ். ரொம்ப நொய்ஸியெல்லாம் இருக்காது. நீங்கள் எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மரங்கள் எல்லாம் தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ அங்கே ஸ்விம்மிங் பூல் மரம் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப காமான பிளேஸ். உள்ளுக்கு கூட ரொம்பவே நொய்ஸியாக இருக்காது. நல்லா இருக்குது. அண்ட் இவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் வேறு லெவல். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து சின்னமன் கிராண்ட் கொலம்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி நீங்கள் கொழும்பில் இருக்க ஆக்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சட்னி ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்டே சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ தோசை அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிச்ச ஆக்கள் இங்கேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் அவங்க வந்து சில விஷயங்கள் மெயின்டைன் பண்ணணும். அந்த இதுக்கு அந்த ப்ரைஸ் வந்து ரொம்பவே லாபமாக ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தோணையில். ஸோ நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிடும்போது சில விஷயங்கள் வந்து எப்படியும் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அப்படி இப்படி தான் போகும். பட் இது வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணியிருந்தாலோ இல்லாட்டி எங்களோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தாலோ கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இது வந்து குட்டுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எங்களோட கிரேசி பேர் சேனலை வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. அண்ட் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்களோட வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்கள் எங்களோட வீடியோஸை. ஓகே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.